Who is this? இது வந்து அர்ஜுன் சாரதி. அர்ஜுன் சாரதியா குட்டுவா சொல்ல வேண்டும்? சரி, ஓகே ஓகே. குட்டுவா டோன்ட் டூ இட். அது பாட்டுக்கு இருக்கட்டும். நீ இங்கே பாரு. ஓகே, ஃபைன். All right, so we are on page number 21 and we are revising the sound of E. Okay va? Okay, so now what is the first word? Sollu konde. Illa idu venda, ingenda arambi. Okay, idu enadu? Idu vendana ena வந்து இது துண்டா போட்டுருக்காங்க. இதுதான் full word. Okay va? இத வாசி. Okay, அது அப்புறமா பார்க்குறோம். இதை ஃபர்ஸ்ட் வாசி. ஓகே, அப்போ சரி, இதையும் வாசி. எனக்கு ப்ராப்ளம் இல்லை. வா இங்கே வா, இதையும் வாசி. அதில் ஒன்றும் இல்லை, அந்த பக்கம் ஒன்றும் கிடையாது. யூ டோன்ட் ஹேவ் எனி திங் ஆன் தட் சைட். ஓகே, சரி, இது வாசி. இது என்னது? ஃபோனிக்ஸ் அவர்ட் வாசி. ஈக்கு என்னது சொல்லு. ஈக்கு வந்து என்ன ஃபோனிக்ஸ் வரும்? பிடிக்காது சொல்லக்கூடாது இல்லையா? யூ ஹாவ் டு அண்டர்ஸ்டாண்ட் வாட் இட் இஸ். ஓகேவா? அங்கே பார்க்க வேண்டாம், அது பாட்டுக்கு இருக்கட்டும். ஓகே, சரி, வா இங்கே வா. ஓகே, அப்பா வந்து ஃபஸ்ட்டு வாசிக்கிறேன். குட்டு, அப்பா வந்து ஃபஸ்ட்டு வாசிக்கிறேன். ஒன்று நீ வாசி, ஒன்று அப்பா வாசிக்கிறேன். ஓகேவா? ஓகே, டீல். ஆல் ரைட். டு எ என்னது? வெரி குட். அடுத்தது? வெரி குட். அடுத்தது? ஓகே. நீ சொல்லு, வேர்ட் நீ தான் சொல்லணும். வெரி குட். மென்னா ஆம்பளைகள் இல்லையா? அடுத்தது நீ வாசி. வாட் இஸ் த பென்? பென் வந்து ஓகே, பேனா. ஓகே, அடுத்தது? டு எ என்னது இது? வாட் இஸ் 10? 10 இஸ் அ நம்பர். கரெக்டா? ஓகேவா? இது என்னது? நீ வாசி. இல்லையே, நான் தான் சொன்னேன். நான் சொல்லிட்டு நீ வந்து வேர்டு மட்டும் சொன்ன. இதை நீ ஃபோனிக்ஸ்ல சொல்லு. இல்லை, இது என்னது? இல்லை. இயர். என் வந்து, அதாவது இந்தியாவில் நம்ம வந்து ரூபாய்க்கு வந்து என்ன சொல்லுவோம்? ருபீஸ் சொல்லுவோம் இல்லையா? இந்த என் வந்து இன்னொரு கண்ட்ரிக்கு வந்து என்ங்கிறது அவளோடு ருபீஸ் மாதிரி, அவளோட ரூபாய்க்கு வந்து என் சொல்லுவாள். ஓகேவா? ஓகே, அடுத்தது இது என்னோட டர்னா? இட் இஸ் மை டர்னா? ஓகே, ஃபைன், ஐ வில் டூ இட். கெட். அடுத்தது? நீ சொல்லு. இது சாரி, செட். வெட்டுனா என்ன? இது என்னது? ஈரம். மை க்ளோத்ஸ் ஆர் வெட், தே ஆர் yet to dry இல்லையா? துணி காய போட்டிருக்கோம், இன்னும் ஈரமாக இருக்கு. ஓகேவா? அடுத்தது இனி வேர்டோட மீனிங்கை நம்ம வந்து சொல்லிக்கலாம். ஓகே, இது என்னது? நீ சொல்லு. ஓ, நான் சொல்லணுமா? பெட்னா என்ன? நம்ம படுத்துக்கிற கட்டில். ஓகே, ஃபைன், ஆல் ரைட், குட். ஓகே, ஃபைன், ஆல் ரைட். இது என்னது? சரி, அடுத்தது நீ சொல்லு. ஃபெட்னா என்னது? சாப்பிட வச்சா. I fed Kuttu with lemon rice today afternoon. அதோட அர்த்தம் என்ன? நான் வந்து குட்டுவை லெமன் ரைஸ் சாப்பிட வச்சேன். ஓகே, ஆல் ரைட். Now next one. What is the next one? சரி, ஓகே. லெட்னா என்ன அர்த்தம்? லெட்னா நம்மளை வந்து நமக்கு முன்னால் இருந்து நமக்கு வழி காட்டினா. ஓகேவா? அதாவது he led me to the jungle, அதாவது அவன் வந்து என்ன அந்த ஜங்கல்குள்ளே கூட்டிட்டு போனான். ஏதோ ஒரு ஜங்கல், நான் சும்மா சொல்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்டே நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் வந்து வெளியில் ஒரு ஆள் வந்திருக்கா.
அப்போ நான் சொல்லுவேன் ஐ லெட் ஹிம் டு மை அப்பார்ட்மெண்ட். ஓகே, நான் அவனை கூட்டிட்டு வந்தேன். அதாவது நான் முன்னாடி போகிறது அவன் என்னோட பின்னால் என்னை ஃபாலோ பண்ணிட்டு வருது. எந்த காரியம் இருந்தாலும் அதுக்கு லெட்னு சொல்லுவாங்க. அடுத்தது ரொம்ப ஈஸியானது, சொல்லு. நான் இது சொன்னேன். ஆமாம், அப்போ நீ இது சொல்லு. ரெட் மத்லப் என்னது? கலர். த கலர் ரெட் இல்லையா? ஓகே ஃபைன். அடுத்தது நான் சொல்லணுமா? டோன்ட் டூ தட். ஷேக் பண்ணாதே. ஓகே, இதா பாரு. பி ஹியர். ஓகே சரி. என்னது இது? வெட்னா திருமணம் ஆகிறது, கல்யாணம் பண்ணிக்கிறது. ஓகே, சித்ரா வெட்ஸ் சப்ரீஷ். ஓகேவா? அதே மாதிரி ராதா தாத்தா வெட்ஸ் கீதா பாட்டி. அது ஓகேவா? சரி, அடுத்தது திஸ் இஸ் யுவர் டர்ன். குட்டு கான்சென்ட்ரேட். பெக்னா என்ன? இது பெட்டுக்கு வந்து பெக்னா என்ன? मेरा रुआ तांगो, छापाड़ तांगो, யாஜிக்கிறது, பிச்சை எடுக்கிறது. that is called beg. அடுத்தது what is this? இது சொல்லு. கெக் வந்து எனக்கு எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை. கூல் கேக் அப்படின்னு இருக்கும். அதாவது உள்ளே வந்து நம்ம தண்ணினோ ஏதாவது வச்சு செஞ்சால் அது வந்து ஒரு மாதிரி ஹேண்டில் மாதிரி அதை வச்சுட்டு நம்ம பிடிச்சிக்கலாம். ஓகேவா? அடுத்தது பாரு. என்னது? லெக் மீன்ஸ் கால் இல்லையா? ஆமாம். அடுத்தது வந்து ஆமாம். இது என்னது? Peg. Okay. So now we have completed all the 3-letter words of E. Correcta? All right. இனி நம்ம வந்து இந்த இதை வாசிப்போமா ஒரு வாட்டி? ஒரே ஒரு வாட்டி ப்ளீஸ் குட்டு. சொன்னதை கேளு. இது மாதிரி நீ ஃபுல் லைன் வாசிக்க வேண்டாம். நீ துண்டாக்கி வாசி. இதை பாரு. ஓகே, we'll just read 2 lines. எனக்கு தெரியும் நீ ஃபுல்லாக வாசிச்சாச்சு. 2 lines. அதுக்கப்புறம் அடுத்த பேஜுக்கு போகலாம். ஓகேவா? இது ஒன்று, அதுக்கப்புறம் இது ஒன்று. ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் லைன் மட்டும். ஓகே, சரி வாசி. இது என்னது? ரொம்ப ஈஸிக்கு வந்து நீ வந்து 3-letter வேர்ட் மட்டும் சொல்லு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபுல்லாக வாசிக்கும் போது we'll do that. ஓகே, என்னது? எதுக்கு போட்டிருக்கானா? என்னது இது வந்து இதே மாதிரி 3-letter words which have E in it. அதுக்காக தான், அது பழகிறதுக்கு வேண்டி தான் இந்த லைன்ஸ் போட்டிருக்கா. சரி சொல்லு. இது என்னது? அப்படி சொல்லாது. சரி, நீ இது சொல்லு. நான் பாக்கி இந்த 3 லைன் நான் சொல்கிறேன். and then you do the last. okay? deal? all right? okay, do that. okay, இல்லைன்னா நான் ஃபர்ஸ்ட் லைன் சொல்லவா? சொல்லு. நீயே சொல்லு. சொன்னதுக்கு வேண்டாம், சொல்லக்கூடாது குட்டு. ப்ளீஸ். இதா என்னது? சொல்லு. பென். ஐயோ, என்ன அழுகையப்பா. ஓகே, பென். இது என்னது? ஹேஸ். இது என்னது? இது என்னது? இது ரெண்டும் சொல்லு. இது ரொம்ப ஈஸி. சொல்லு. இது என்னது? இது என்னது? அப்போ என்ன அர்த்தம்? பென் ஹேஸ் அ பெட் ஹென். பென் கிட்ட ஹென் ஒரு பெட்டாக இருக்கு. ஓகேவா? புரிஞ்சுதா? திஸ் இஸ் நைஸ்ல. இந்த ஸ்டோரியை வந்து இந்த பிக்சரை கனெக்ட் பண்ணி தான் இதில் போட்டிருக்கு. இனி அடுத்தது, த ஹென் இஸ் ரெட் இல்லையா? வெரி குட். அடுத்தது இது நீ வாசி. இது என்னது? ஐடி. வெரி குட். இது என்னது? ஆக்ட். சாட்னா என்னது? உட்கார்ந்துருக்கு. ஓகே, இட் சாட். இது என்னது? ஆன். அதுக்கப்புறம் இது என்னது? அல்ல, அது அப்படி இல்லை. இந்த 3-letter வேர்ட் நான் சொல்லியிருக்கேன். த. இட் சாட் ஆன் த bed. Very good. Okay, now the next one.
பெட் மேலே. நமக்கு ஒரு குட்டி கோழியை வந்து இங்கே உட்கார வைக்கலாமா? அதுக்கப்புறம் வீல் சே குட்டு குட்டு ஹேஸ் அ பெட் ஹென் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகேவா? இனி அடுத்தது லெட் அஸ் டூ த நெக்ஸ்ட் லைன். அடுத்தது என்ன? இது சொல்லு, இதை சொல்லு. இட் இட் இது என்னது? ஃபர்ஸ்ட் பிட் சொன்னா என்னது? கடிச்சது. அடுத்தது ஹிஸ்னா அவனோடு, அவனோடு. அடுத்தது இது என்னது? இது குட்டுக்கு தெரியறதா? ஓகே, ஸோ இட் பிட் ஹிஸ் லெக், அவனோட காலை கடிச்சுது. ஓகேவா? அண்ட் லாஸ்ட் லைன், பென் புட் அ நெட் ஆன் த ஹென். அதாவது பென் வந்து ஒரு நெட்டை வச்சு அதோட மேலே அந்த ஹென்னோட மேலே போட்டான். ஸோ தட் he is able to catch. ஓகேவா? ஸோ திஸ் இஸ் தி எண்ட் ஆஃப் Sound of E, page number 21. Thank you.